இந்த 17 நிலைத்த நீடித்த வளர்ச்சிக்கான இலக்குகளையும் SDG கோல்ஸ் கனவுகளின் மையமாக வைத்து தமிழ் இலக்கியத்தின் பல்வேறு வடிவங்களை பின்பற்றி கவிதைகளை தொகுத்துள்ளேன். நிலைத்த நீடித்த வளர்ச்சிக்கான இலக்குகள் SDG கனவு பாடல்கள். 1. வறுமை ஒழிப்பு. நோ பாவர்ட்டி. பசித்திருக்கும் முகங்கள் இனி இல்லை. பஞ்சத்தின் கொடுமை மண்ணில் இல்லை. தனியொருவன் உணவில்லையெனில் ஜகத்தினை அழிக்கும் கனவிது. ஒவ்வொரு கைக்கும் உழைப்புண்டு. உழைப்பின் வியர்வைக்கு கூலியுண்டு. கோடி மக்கள் சமத்துவத்தில் வாழ கோபுரமாய் உயரும் ஏழையின் வாழ்வு. 2. பசிப்பிணி நீக்கம். ஜீரோ ஹங்கர். வரப்புயர தானியங்கள் ஓங்க வேண்டும். வயிறு வாடும் பிணிகள் இங்கு தீர வேண்டும். விவசாயம் மீண்டும் வேதமாகி விதைத்தவை யாவும் அறுவடையாகும். உணவு பாதுகாப்பு உறுதியாகி உழவனின் வாழ்வில் ஒளியேற வேண்டும். உலகெங்கும் பசியின்மை எனும் உன்னத கனவு நனவாகுக. 3. நல்ல ஆரோக்கியம் மற்றும் நல்வாழ்வு. குட் ஹெல்த் அண்ட் வெல்பீயிங். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். 100 ஆண்டு வாழும் நெஞ்சம் வேண்டும். சிசுவின் சிரிப்பில் சிரஞ்சீவி நலம். சீரான மனமே உடல் காக்கும் பலம். மருத்துவம் யாவர்க்கும் எளிதாகி மரணத்தின் அச்சம் மனதை நீங்க பல்லாண்டு காலம் பாரினில் வாழ பரிபூரண ஆரோக்கிய வரமே வேண்டும். 4. தரமான கல்வி. குவாலிட்டி எஜுகேஷன். அறிவு தேடலில் ஆணும் பெண்ணும் சமம். அகிலம் அறியும் ஆய்தின் வேகம். பள்ளிகள் யாவும் ஆலயமாகி பாழாய் போகும் அறியாமை விலகி. கற்கும் காலம் காலமெல்லாம் நீழ கற்றவை யாவும் பயனளிக்க வேண்டும். திறன் வளர்க்கும் கல்வியால் உலகம் உயரும். தேர்ந்தோர் கண்ட கனவு இதுவே. 5. பாலின சமத்துவம். ஜெண்டர் ஈக்வாலிட்டி. பெண்மை ஒரு போற்றுதற்குரிய சக்தி. பேதமில்லை உரிமையில் நிகரில்லா ஆட்சி. அடிமை விலங்கு உடைபட்டு நீங்க அவளின் திறமை எங்கும் ஓங்க. சமைப்பதும் ஆழ்வதும் அவளென்றால் சமூகத்தின் நீதி அதுவாக வேண்டும். ஓர் இலக்கின் இரு சக்கரமாய் உலகினை சுழற்றும் கனவிது. 6. சுத்தமான நீர் மற்றும் சுகாதாரம். கிளீன் வாட்டர் அண்ட் சானிடேஷன். ஆற்றின் நீரை காக்க வேண்டும். அழுக்கின்றி அதில் குளிக்க வேண்டும். குடிநீரின் உரிமை அனைவருக்கும் வேண்டும். குப்பைகள் யாவும் நீங்கிட வேண்டும். மழை நீரை சேமித்து மண்ணின் வளத்தை காத்திட தூய்மையின்றி துயரமில்லை. தூய வாழ்வே இனி வரவேண்டும். 7. மலிவான மற்றும் சுத்தமான எரிசக்தி. அஃபோர்டபிள் அண்ட் கிளீன் எனர்ஜி. நிலக்கரியின் சாபம் நீங்க வேண்டும். நிலவும் கதிரும் நமக்கு ஒளியாக வேண்டும். சூரியனின் சக்தி அனைவருக்கும் உண்டு. சுழலும் காற்றின் ஆற்றல் கொண்டு. மலிவான மின்சாரம். மாசற்ற உலகம். மரபுசாரா வழிகள் வாழ்வின் இலக்கம். பூமியின் வெப்பம் தணிந்திட புதிய சக்தி புகுந்திட. 8. கண்ணியமான வேலை மற்றும் பொருளாதார வளர்ச்சி. டீசன்ட் ஒர்க் அண்ட் எகனாமிக் growth. உழைப்பிற்கு ஊதியம் உயர்வாக தேவை. உரிமைகள் காப்பதே அரசின் கடமை. வளர்ச்சி என்பது எல்லோருக்கும் பொதுவே. வஞ்சனையின்றி வாழ்வித்தல் நன்று. நிறைவான வேலை. நிம்மதியான வாழ்வு. நீடித்த பொருளாதாரத்தின் நெறி அதுவே. 9. தொழில் புத்தாக்கம் மற்றும் உள்கட்டமைப்பு. இண்டஸ்ட்ரி இன்னோவேஷன் அண்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர். அறிவியல் அள்ளித்தந்த புதுமை வேண்டும். ஆய்வின் திறனில் உலகம் உயரும். தரமான சாலைகள் தேசத்தை காக்க. தடையில்லா தொழில் எங்கும் சிழக்க. கட்டிடங்கள் யாவும் நிலைத்து நிற்க. கனவுகள் யாவும் நிஜமாக பார்க்க. புதுமையின் பாதை புலர வேண்டும். பொதுவாழ்வு செழிக்க வேண்டும். 10. சமத்துவமின்மை குறைப்பு. ரெடியூஸ்ட் இன்இக்வாலிட்டிஸ். உயர்வு தாழ்வு ஒழிந்திட வேண்டும். உரிமையில் ஏற்ற தாழ்வு வேண்டாம். நிறத்தால் இனத்தால் மொழியால் பேதமேன். நீதி ஒன்று நெறி ஒன்று அனைவரும் ஒன்றே. வளர்ந்த நாடு வளரும் நாட்டிற்கு துணை. வாய்ப்புகள் யாவும் பொதுவானதுதான். இணைந்தே நிற்போம் இச்சமூகத்தில். இறுக பிடிக்கும் கரம் நீட்ட வேண்டும். 11. நிலைத்த நகரங்கள் மற்றும் சமூகங்கள். சஸ்டைனபிள் சிட்டிஸ் அண்ட் கம்யூனிட்டிஸ். மாசு அற்ற நகரம். மாண்பு மிக்க வாழ்வு.
மக்களுக்குள் அன்பும் பாதுகாப்பும் நிலவும். பசுமையான வீடுகள், தூய்மையான தெருக்கள், பயணங்கள் யாவும் இலகுவாக அமையும். நகரத்தின் இதயத்தில் கிராமத்தின் வாசம். நமக்கான எதிர்காலம் இதுவே. 12. பொறுப்பான நுகர்வு மற்றும் உற்பத்தி. ரெஸ்பான்சிபிள் கன்சம்ஷன் அண்ட் ப்ரொடக்ஷன். தேவை அறிவதே ஞானமாகும். தேவைக்கு மேலே நுகர்வது பாவம். வளங்களின் வீணடிப்பு அறவே நீங்க, விளைவிக்கும் முறையும் நீதியை நாட. குறைத்துக் கொள்வோம், மறுசுழற்சி செய்வோம், குறைவின்றி பூமி நிலைக்க வேண்டும். 13. பருவநிலை மாற்றம். கிளைமேட் ஆக்ஷன். பூமியின் அழுகை கேட்கவில்லையா? புவி வெப்பம் ஏறி தணிக்கவில்லையா? காலத்தின் கட்டளை காக்க வேண்டும். கடல் மட்டம் உயராமல் பார்த்து கொள்ள வேண்டும். மரம் நடுவோம், மண்ணை காப்போம், மாற்றம் என்று தொடங்கிட வேண்டும். வருங்காலம் நமக்காக காத்திருக்கிறது. 14. நீருக்கு அடியில் உள்ள வாழ்வு. லைஃப் பிலோ வாட்டர். கடல் ஒரு தாய், உயிர்களின் பிறப்பிடம். கலங்களின் குப்பைகள் அதன் கண்ணீர். மீன்களின் வாழ்வை மீட்டெடுக்க வேண்டும். மாசின்றி நீல நீர் பளபளக்க வேண்டும். முத்துக்கள் விளையும் எங்கள் கடலே, மூச்சுவிட நீ தூய்மையாக வேண்டும். 15. நிலத்தில் உள்ள வாழ்வு. லைஃப் ஆன் லேண்ட். காடுகள் எங்கள் சுவாச குழாய். கண் போல் அவற்றை காத்திட வேண்டும். விருட்சங்கள் வாழும் வரம் வேண்டும். விலங்குகளின் ஓசை மீண்டும் கேட்க வேண்டும். நிலத்தின் நெற்றி புட்டு பச்சையாக, நீடித்த வாழ்வின் தத்துவம் இதுவே. 16. அமைதி, நீதி மற்றும் வலுவான நிறுவனங்கள். பீஸ், ஜஸ்டிஸ் அண்ட் ஸ்ட்ராங் இன்ஸ்டிடியூஷன்ஸ். அமைதி இல்லையேல் அத்தனையும் இல்லை. அநீதியின் கதவுகள் திறக்கக்கூடாது. நீதியே நாட்டின் அரியாசனம். நேர்மையே அரசன் உயிரோட்டம். வலுவான நிறுவனங்கள் மக்களை காக்க, வழக்குகள் இன்றி உலகம் வாழ. 17. இலக்குகளுக்கான கூட்டமைப்பு. பார்ட்னர்ஷிப்ஸ் ஃபார் த கோல்ஸ். திருக்குறள் பாணியில் குரல் வெண்பா. ஒற்றுமையால் ஓங்கும் உலகம், உயர்வதுவே வாழ்வு. உற்ற துணையால் இலக்குகள் யாவும் வெல்லும். நானிலம் யாவும் இணைந்தே செயல்பட, நமக்குள் நாமே உறவாகி தொடர. முடிவுரை. நான், என் குழந்தை, என் நூல். மறந்து போனாய் என்னை என் அன்பு நண்பா. மண் பூசி போன என் சிறு குழந்தை. அதிகாரத்தின் வேகத்தில் தொலைந்த சிரிப்பு, அகத்தின் மூலையில் ஒழிந்த நம்பிக்கை. உன்னை தேடிக் கண்டேன், உன் பேச்சில் அமைதி, உன் கரங்கள் தொட்ட நூல்களின் வாசனை, அலமாரியின் மேல் அடைந்த பழைய பொக்கிஷம், அறிவின் வாசல் திறக்கும் மந்திரம். இனி நான் உனக்கு நண்பன், நீ எனக்கு ஞானி. என்னை இழந்த புத்தகத்தின் ஒளியை ஏற்று, உனது கனவோடு எனது கனவும் இணைந்து உலகை மாற்றும் வித்தை கற்போம்.